சின்ன வயசுல கிடைச்ச சான்ஸை வேற லெவலில் யூஸ் பண்ணி எல்லாத்தையும் புல்லரிக்க வச்ச டாப் 3 யங்ஸ்டர்ஸ் போட்ட தரமான 3 ரேப் சாங்ஸ் என்னன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த லிஸ்ட்ல 3வது இடத்துல இருக்கிறது தளபதியோட மாஸ்டர் படத்துல அறிவுக்கு அவரோட லைஃபே மாத்துற அளவுக்கு ஒரு வேற லெவலான சான்ஸ் கிடைச்சிருக்கும். அதை கரெக்டா யூஸ் பண்ணி எல்லாத்தையுமே செதற விடுற மாதிரி அவர் போட்ட இந்த ரேப் சாங். திருவில் நடக்கிற கொடுமையை கடக்கிற தலைமுறை படிக்கிற தமிழில் இருக்குது பொதுமுறை எதுக்குன்னு விலகிற பழக்கம். திருவில் நடக்கிற கொடுமையை கடக்கிற தலைமுறை படிக்கிற தமிழில் இருக்குது பொதுமுறை எதுக்குன்னு விலகிற பழக்கம். இந்த லிஸ்ட்ல 2வது இடத்துல இருக்கிறது பால்டப்பா. இப்ப ரீசெண்ட் டைப்ல நிறைய ஆல்பம் சாங் போட்டு தமிழ்நாட்டே கதற விட்டுட்டு இருந்தாரு. அதனால தலையோட குட் பேட் அக்லி படத்துல செமையான ஒரு சான்ஸ் கிடைச்சு அந்த சான்ஸை யூஸ் பண்ணி அவர் பண்ண சம்பவம் தான் இன்னைக்கு ஹைலைட்டு. நம்பர் 1ல இருக்கிறது சின்ன சின்ன ஆல்பம்லாம் பண்ணிட்டு தமிழ்நாட்டில் கொஞ்சம் ஃபேமஸாக இருந்தவர் திடீர்னு அவருக்கு ஒரு மிகப்பெரிய படத்தில் மிகப்பெரிய சான்ஸ் கிடைச்சி அதை அவர் கரெக்டாக யூஸ் பண்ணனாலே இன்னைக்கு வேற மாதிரி ஒரு இடத்துல இருக்காரு. அது யாரு அப்படி என்ன சாங் பண்ணாருன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்க. எல்லாம் ப்ளூ பிரிண்ட் தெரியும், மிஷன் சக்சஸ்ஃபுல்லா முடியும். எடே வந்து எல்லாம் ப்ளூ பிரிண்ட் தெரியும், மிஷன் சக்சஸ்ஃபுல்லா முடியும்.